டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் 7 கொத்து கலப்பை 36 கத்தி ரொட்டாவேட்டர் ஃபுல் டிஸ்க் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. டிராக்டர் வந்து ஸ்வராஜில் 744 FE மாடல் வண்டி தாங்க. 2006 மாடல் வண்டி. வண்டியோட ஸ்டேரிங் டைப் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. கிளச் டைப்பு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச் வந்து வருங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 4200 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. வண்டியோட இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 7 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கலப்பை பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2016 மாடல் ரொட்டாவேட்டருங்க. 36 கத்தி ரொட்டாவேட்டர் அது வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டாவேட்டரும் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அது கூடவே ஒரு ஃபுல் டிஸ்க்குங்க, ராம்குமார் கம்பெனியோட ஃபுல் டிஸ்க் அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரெய்லருங்க, ஹெவியான கட் டைப் ட்ரெய்லர் தான், சேனல் டைப் ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர், ரொட்டாவேட்டர், 7 கொத்து கலப்பை, ஃபுல் டிஸ்க் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா 2,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டிராக்டர், 7 கொத்து கலப்பை, ரொட்டாவேட்டர், ஃபுல் டிஸ்க் மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.